ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டாட் தமிழ். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அன்பாக்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். நான் இப்போ நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிற இந்த மைக்கோட அன்பாக்சிங் தான். குயிக்காக இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அண்ட் ஆடியோ நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே சேர்த்து இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் இது உங்களுக்கு வாங்கலாமா இல்லை வாங்கக்கூடிய அளவுக்கு இதோடைய ப்ரைஸிங் இருக்கா அப்படிங்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கு புரியும். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்துட்டு நம்ம Vlogmate 3 போட்ரானிக்ஸ் கம்பெனியோடது. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒன்றா பார்க்கலாம். நல்ல ஒரு பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கலர் கூட பார்த்திங்கன்னா அவுட்டரில் வந்துட்டு ஃபுல்லாக பிளாக்கு அண்டு இன்சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே Vlogmate 3ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மியூட் மோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் பேட்ரி டிஸ்பிளே. ஸோ பேட்ரி எவ்வளோ இருக்குதுன்னு காட்டுமா அந்த மாதிரியே சொல்கிறாங்க. ஸோ நம்ம குயிக்காக இதை ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேட்லாக் கொடுத்துருக்காங்க. எப்படி குயிக் ஸ்டார்ட்டு கைடு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது சைடில் வச்சுக்கலாம். அடுத்ததான் வந்து இது என்ன பாக்ஸு, இதுக்குள்ளே பவுச்செல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது இந்த பவுச். பாருங்களேன், கலர் பாருங்களேன், ஒரு சில்வரிஷ் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இதில் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. USB-C டைப் தான். ஸோ நம்ம நார்மலாக இருக்கிற சார்ஜரே யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது அடிஷ்னலாகவும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது ஒரு 1 ஃபீட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டு மைக் கொடுத்துருக்காங்க. அண்டு இது வந்துட்டு மேபி ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். USB-C டைப் இருக்குது. C டைப் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வாங்க முடியும். அப்படி இல்லைனா ஐஃபோன் இருக்கிறவங்க அது கூட அடாப்டர் ஒன்று வரும். இது வந்து பார்த்திங்கன்னா போட்ரானிக்ஸு ஒரு 1 இன்ச் 1x1 அப்படி ரேஞ்சில் அவ்வளோதான் வரும் சைஸு. இப்போ இது எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு மேக்னெட்டிக் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க பேக் சைடு. ஜஸ்ட் கிளிப் மட்டும் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு இப்போ வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக வந்துட்டு நான் இப்போ ஒரு 50 மீட்டர்ஸ் இருக்கும் இந்த மரத்துக்கும் நான் வச்சுருக்கிற கேமரா வச்சுருக்கிற இடத்துக்கும். இப்போ வந்து பேசுகிறது உங்களுக்கு வண்டி போகிறது இந்த நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்ருக்கீங்க. நான் கிட்ட நெருங்கி வரேன். ஸோ எவ்வளோ தூரத்து வரைக்கும் இது கேட்குது அப்படின்றதுக்காகவும் நம்ம பார்க்கலாம். ஒரு 30 மீட்டர்ஸ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே நான் இப்போ ஒரு 50 மீட்டர்ஸ்லேருந்து நான் நெருங்கி வந்துகிட்டே இருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு உங்களால் பார்க்க முடியும், நான் ரொம்பவே கிட்ட இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வெளியில் பார்த்தோம். இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்போ இது எப்படி இருக்கும், இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு விளாகராக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்ப இது எப்படி ஒரு சவுண்டை கொடுக்கும், இல்லை சவுண்ட் எடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இது டிராஃபிக் சவுண்டை வந்துட்டு ஹெவியா கேப்சர் பண்ணுது. அதாவது இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறப்போ வாகனங்கள் போகுதுன்னாக்கா அதோடைய சவுண்ட் வந்துட்டு நல்லாவே நம்மளால கேட்க முடியுது. கம்ப்ளீட்டா நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்லிடுறாங்க. அதனால நமக்கு என்னன்னா, நம்ம பேசுற வாய்ஸ் அதே அளவுக்கு குறையாம நல்லாதான் ஒரு டீட்டெயிலிங்கா கேட்கற மாதிரி ஃபீல் ஆகுது. நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்திருந்தாலுமே அந்த அளவுக்கு இல்ல. ஏன்னா இன்னும் கிட்ட அந்த காலம் இங்க வச்சோம்னாக்கா மேபி இன்னும் கொஞ்சம் கிளியரா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா வந்துட்டு நம்ம நார்மலா எங்க யூஸ் பண்ணுவோம், நம்ம வந்துட்டு இங்க செஸ்டுக்கு கொஞ்சம் மேல தான் நம்ம வைப்போம். ஸோ காலர் பட்டன் கிட்டி யூஸ்வலா வந்து நார்மலா மைக்ல பேசுறோம், கால் பேசுறோம்னாக்கா நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்தாச்சு. அப்புறம் வெளியே அவுட்டோர் ஷூட்டிங்கில் நீங்களே பார்த்துருப்பீங்க வாய்ஸ் எந்த அளவுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணாமல் ரொம்பவும் ஒரு நாய்ஸியாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எடிட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகேவாக தெரியுது. இப்போ நம்ம ஃபோனில் வந்து 2 மைக் எதுக்கு மாட்டியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிச்சிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்க இருக்கிற ஒரு போயோ மைக்கு, போயோ கம்பெனியோடது. ஸோ 2ஓட ஆடியோவும் எப்படி இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம 2 ஆடியோவும் பார்க்குறோம். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்காக ப்ளே பண்ண போகிறது இதில் இருக்கிற ஆடியோ. ஓகேங்களா, 2மே நியர்பை தான் இருக்குது. இது வந்துட்டு போயோவில் இப்போ கேட்குறீங்க. இப்போ நான் பேசுகிறது ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு போயோ மைக்கில் தான் கேட்குது. ஸோ இது எப்படி உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக கேட்குதா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ நான் இதை மியூட் பண்ணிவிட்டு இதில் வரேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா போட்ரோனிக்ஸ் மைக்கில் வந்துட்டு ப்ளே ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஆடியோ கிளியராக இருக்கா இல்லை இந்த ஆடியோ கிளியராக இருக்கா அப்படின்ட்டு பாருங்கள். நான் லெஃப்ட்டு ரைட்டு 2த்துலேயுமே போட்டு காமிக்கிறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி எது நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர முடியும். ஸோ ஆன்லைனில் நான் இது வந்துட்டு 2300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் அமேசானில். ஸோ இந்த ப்ரைஸிங்கில் இந்த ஒயர்லெஸ் மைக் வந்துட்டு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன ஒரு ப்ராடக்ட் வேணுங்கிறதையும் உங்களுக்கு எதனா சஜஷன் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக அதையும் உங்களுக்காக நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது மாதிரியான அதிக வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.